ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை லிட்டில் வேர்ல்ட். இன்றைக்கி வீடியோ கத்திரிக்காய் விதையிலேருந்து அறுவடை வரை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் மை லிட்டில் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாடித்தோட்டம், காய்கறி செடி, பூச்செடி, இன்டோர் பிளான்ட்ஸ் பற்றி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ரெகுலராக பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேங்க்யூ. சாதாரணமாக எல்லார் வீட்டு சமையல்லையும் நம்ம இந்த கத்திரிக்காய் கண்டிப்பாக சேர்ப்போம். அதை நம்மளே வீட்டில் மாடியில் தொட்டியில் வச்சு வளர்த்து நம்மளே வீட்டில் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கத்திரிக்காய் செடி இதுக்கு முன்னாடி நான் வளர்த்ததில்ல, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். இல்லை நான் ஃபேஸ் பண்ணது என்னெல்லாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த விதை நான் சாதாரணமான மண் தான், ஏற்கனவே செடி இருந்த அதில் கீழே இருக்கிற மண்ணை எடுத்து அதில் விதை போட்டு மேலே அதில் ரொம்ப மேல்டாப்பில் தான் மண் போட்டிருக்கேன். உள்ளே வரைக்கும்லாம் நோண்டி வைக்கல, ஏன்னா விதை ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம உள்ளே வச்சுட்டோன்னா அது வெளியே வர கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி பாட்டிலில் ஓட்டை போட்டு ஸ்ப்ரேயர் மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா விதை வெளியே வந்துருச்சுன்னா செடி முளைக்காமல் போயிடும். 3 கப்பில் விதை போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் மெதுவாக தான் முளைச்சிச்சு. எல்லா விதைகளும் முளைக்கல. ஃபஸ்ட்டு பாட் சைஸ் பற்றி பார்க்கலாம். நீங்கள் நல்ல ஒரு பெரிய பாட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் செடி நல்ல பெருசாக இலைலாம் பெரிய இலையாக நல்ல பெரிய செடியாக வளருது. அப்படிங்கும்போதுல நல்ல ஒரு பெரிய பாட்டு. இப்போ நான் க்ரோ பேக்கில் 12 இன்ச்சு பேக்கில் வச்சுருக்கேன். இதே இது ஒரு 15 இன்ச்சு பேக்காக இருந்தால் இன்னும் நல்லாவே வந்திருக்கும்னு தோணுச்சு. 12 இன்ச்சு கொஞ்சம் கம்மியோ அப்படி தோணுச்சு. அதே மாதிரி ஒரு தொட்டியில் ஒரு செடி வச்சாதான் கத்திரிக்காய் செடிக்கு ஏன்னா அது நல்ல பெருசாக வளருது இல்லையா. அப்படிங்கும்போதுல பக்கத்தில் வச்சு டிஸ்டர்ப் ஆகாமல் நல்லா அதுக்கு காற்றடிக்கிற போதும் சரி, அது நல்லா அசைஞ்சு கொடுத்து நல்ல பெருசாக இருக்குதுங்கனால ஒரு பேக்குக்கு ஒரு செடி கரெக்டாக இருக்கும். நீங்களும் நீங்கள் கத்திரிக்காய் செடி வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 15 இன்ச்சு 15 அப்படி பெரிய சைஸு பேக்கோ இல்லைனா பாட்டோ போங்க. அப்படி சாயில் மிக்ஸ் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். கார்டன் சாயில், செம்மண், அப்புறம் கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் மோர் தண்ணி, கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் இருந்தால் வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் கொஞ்சம் காஞ்ச இலைகள் எதுக்குன்னா கொக்கோ பித்து சேர்க்குறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக பில்டிங் ரொம்ப வெயிட் ஆகாமல் இருக்கிறதுக்கும், நல்லா மண்ணுக்கு நல்லா வேர்கள் வேகமாக போகிறதுக்கு காற்றோட்டமாகவும் இருக்கும். இன்னொன்று அது சீக்கிரம் மக்கும். கொக்கோ பித்தில் உங்களுக்கு சத்துக்கள்னு எதுவும் கிடையாது. அது ஜஸ்ட்டு ஒரு வேர்கள் ஈஸியாக போகிறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஆனால் நம்ம காஞ்ச இலை சருகுகள் நம்ம சேர்க்கும் போதில் இது நல்லா நம்மளுக்கு அது மக்கவும் செய்யும், செடிக்கு ஒரு உரமாகவும் ஆகும். அப்படி ஸ்லோவாக மக்கும். அதனால் ஸ்லோவாக நம்ம செடிகளுக்கு ஒரு உரங்கள் போயிட்டுருக்கும். அதனால் எவ்வளோ இலை சருகுகள் கிடைக்குது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. காய்கறி கழிவுகளையும் நல்லா காய வச்சு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மோர் தண்ணி எதுக்குன்னா அதில் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அதை நீங்கள் மண்ணில் ஊற்றி மண் கலவை ரெடி பண்ணும்போது அதில் மண்ணில் ஊற்றி விட்டிங்கன்னா நுண்ணுயிர்கள் பெருகும். அதுக்காக இந்த செடியில் இந்த செடின்னு இல்லை, எல்லா செடிகளையுமே பூச்சிகள் வரதான் செய்யும். நம்ம அதை அப்பப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றும் போது தினமும் இல்லை 2 நாளைக்கு ஒரு தடையாவது தண்ணி ஊற்றும் போதில் கொஞ்சம் இலைகள் கலர் மாதிரி இருக்கா, இல்லை செடிகள் எதுவும் இலை சுருண்ட மாதிரி இருக்கா, இல்லைனா எறும்பு அங்கங்கே ஓடுதான் நம்ம செக் பண்ணிகிட்டே. எறும்பு ஓடுது அப்படின்னாலே செடியில் பூச்சி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இலையை கொஞ்சம் நம்ம முன்னாடி பின்னாடி திருப்பி பார்த்தோன்னா ஏதாவது சின்ன பூச்சி. இது இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இலைகள் ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதில் நல்லா உள்ளே போய் அந்த ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம அதை கை வச்சே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். 1-2 இருந்தால் பரவாயில்ல. இது நிறையா இருந்துச்சுன்னா அந்த இலையவே நம்ம கட் பண்ணி போட்டுட்டு உடனே நம்ம பூச்சி அது இலைக்கு பின்னாடி நம்ம பூச்சி மருந்து அடிச்சோன்னாலாம் போகாது. அந்த இலையை ரிமூவ் பண்ணிங்க. நிறைய இருந்துச்சுன்னா 1-2 இருந்துச்சுன்னா கையை வச்சே நம்ம கொஞ்சம் சங்கடப்படாமல் நம்ம கை வச்சே நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா அது போயிடும். அப்புறம் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மாவுப்பூச்சி கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அந்த கரெக்டாக அந்த இடுக்கு இடையிலலாம் போயிருந்துக்கும். அப்போ அதை கொஞ்சம் அது 1-2 பார்த்தாலே நம்ம ஏதாவது குச்சை வச்சு அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ரெகுலராக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நீம் ஆயில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே நல்லா கண்ட்ரோல் ஆகும். நம்ம உடனே ஃபஸ்ட்டே பார்க்கும்போதே நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா, இல்லை நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோன்னா நம்மளுக்கு செடியே இல்லாமல் போயிடும். 1-2 பார்க்கும்போதே நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு அது ரொம்ப பெருசாக பரவாமல் இருக்கும்.
ஓரளவுக்கு கொஞ்சம் செடி பெருசாகி ஒரு 4-5 இலை வந்து பூ பூக்கிற ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து கடலை புண்ணாக்கு உரம் வந்து நம்ம கொடுக்கலாம். கடலை புண்ணாக்கு எப்படி உரம் கொடுக்குறதுன்னு நான் லிங்க் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அது கரெக்டாக ஒரு மாதம் அதுக்கு இடையில வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பழம் அமிலம் வந்து நம்ம மண்ணிலையும் ஸ்ப்ரே பண்ணவும் விடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிச்சன் வேஸ்ட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணாலும் சரி, அதை கொஞ்சம் காய வச்சோ இல்லை அரைச்சோ நம்ம வந்து செடிக்கு போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா. அடுத்து சன்லைட். செடிக்கு வந்து நல்ல சன்லைட் தேவைப்படுது. ஏன்னா நான் முதல்ல கொஞ்சம் நிழலில் பக்கத்தில் தான் வச்சுருந்தேன். செடி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இடத்த கொஞ்சம் மாற்றி வச்சப்போ நல்ல ஒரு வேகமாக வளர்ந்துச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓகே அப்போ செடி வந்து கத்திரிக்காய் செடிக்கு நல்ல சன்லைட் வேணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா எனக்கு வேகமாக பூக்க ஆரம்பிச்சது, நல்லா டக்குன்னு காயெல்லாம் போட ஆரம்பிச்சது. அதே மாதிரி தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா சரியான இடைவெளிக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இல்லைனா வந்து செடி அப்படியே சோர்ந்துடும். நீங்கள் வெயில் ரொம்ப அடிக்குது அப்படின்னா காலையிலையும் சாயந்தரமும் ஊற்றிடுங்க. காலையில் வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடியே ஊற்றிடுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 8 மணிக்கு முன்னாடியாவது, 8:30-9 மணிக்கு முன்னாடியே ஊற்றிடுங்க. 10-11 மணிக்கு மேலே வந்து அது வந்து வேர்களுக்கு நல்லது கிடையாது. சூடாக இருக்கும், தண்ணியும் சூடாக இருக்கும், அந்த மண்ணும் வந்து சூடாக இருக்கும். அதனால் அவ்வளோ லேட்டாக ஊற்றாமல் ஒரு 8 மணிக்கு 8:30க்கு முன்னாடியே ஊற்றிட்டு, அதே மாதிரி சாயந்தரமும் ஒரு 5 மணிக்கு மேலே வெயில் நல்லா தாழ்ந்த பிறகு தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. அப்புறம் வந்து ஏதாவது ஒரு காயை வந்து நல்லா விதைக்கி விட்டுருங்க. ஒரு 4-5 காய் பறித்த பிறவோ இல்லைன்னா முதல் காயோ நீங்கள் வந்து அது நல்லா அப்படியே செடியிலே விட்டு நல்லா மஞ்சளாக பழுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அதை அடுத்த செடிக்கு நம்ம இந்த செடி போனதுக்கப்புறம் அடுத்ததுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு காயை வந்து நம்ம செடியிலே விதைக்கி விட்டு அதை நல்லா பழுக்க விட்டதுக்கப்புறமா நம்ம அதுலேருந்து விதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.